Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு unboxing வீடியோ தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு எதை unboxing பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா Apple பிராண்டோட உள்ள Magic Mouse. அதுதான் எனக்கு unboxing பண்ணி ரிவ்யூ பண்ண போறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ மூலமா தான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். First இந்த மேஜிக் மவுஸை வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேக்புக்கோட கனெக்ட் பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு இதை ரிவ்யூ காமிக்கிறேன். இதை இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த மேஜிக் மவுஸ் பார்த்திங்கன்னா ஆப்பிள் பிராண்டோடு உள்ளது. ஆப்பிள்னாலே பொதுவாகவே அதிலோட வரக்கூடிய ஐட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிசைனிங்காக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த மேஜிக் மவுஸுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் வந்து 2 டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. ஒயிட் அண்ட் பிளாக் இருக்குது. ரொம்பவே லுக் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இது கிளாஸி லுக் இருக்குது பார்த்திங்கன்னா. நான் வந்து பிளாக் கலர் தான் வாங்கியிருக்கேன். ஒயிட் கலருமே இருக்குது. பிளாக் கலர் பார்த்திங்கன்னா மேலே வந்து கிளாஸியாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இந்த மேஜிக் மவுஸோட பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டச் தான் யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து இதுக்கு நம்ம சார்ஜர் போடுறதுக்கு கேபிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து C4 கேபிள் தான். இது வந்து நம்ம லேப்லேயே கனெக்ட் பண்ணி நம்ம சார்ஜர் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் புக் கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம இதை யூஸ் பண்ணணும், எப்படி வந்து லேப்பில் கனெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருக்காங்க. இந்த மேஜிக் மவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து பேட்டரி எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் சார்ஜரில் தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு சார்ஜருமே பார்த்திங்கன்னா நம்ம 2 months ஒன்ஸ் நம்ம இதுக்கு சார்ஜ் பண்ணால் போதும். இதோட சார்ஜர் பாயிண்ட் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லேப்லேயே கனெக்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கீழே வந்து நம்ம சார்ஜர் பின் பண்ணுறதுக்கான ஒரு இது கொடுத்துருக்காங்க. மேலே வந்து நம்ம ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது பேட்டரி கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் சார்ஜர் தான். இது வந்து மேலே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸியாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கீழே விழுந்தால் சீக்கிரமே கிராக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். இதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டான ஐட்டங்கள் எதுவுமே வைக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த மேஜிக் மவுஸை வந்து நான் மேக்புக்கோட கனெக்ட் பண்ணி எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மவுஸை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து செட்டிங்ஸ் போனோம். நம்ம லேப்பில் இருக்கிற செட்டிங்ஸ் போயிட்டு அதில் வந்து நம்ம மவுஸ் சிம்பிள் இருக்கும். அந்த மவுஸை வந்து கிளிக் பண்ணணும். அந்த மவுஸ் சிம்பிளை கிளிக் பண்ணதுமே இந்த மாதிரி வரும். நம்மளோட மவுஸ் நேம் காமிக்கும், மேஜிக் மவுஸ்னு. சர்ச்சிங்கில் அப்படியே ரொட்டேட் ஆகிருக்கும். நம்ம அதை கனெக்டிங் கொடுக்கணும். கனெக்டிங் கொடுத்தா அது உடனே கனெக்ட் ஆயிரும். நம்ம இதை 1 time இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சா போதும். அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எப்போலாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அப்போலாம் கனெக்ட் ஆயிரும். அதில் பார்த்திங்கன்னா அதில் 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த 3 ஆப்ஷனுமே நம்ம கிளிக் பண்ணி வைக்கணும். நம்ம மவுஸில் வந்து டச்சில் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கான ஆப்ஷன் தான் அது. எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதிலே காமிக்கும். அது வந்து நம்ம செகண்டரி கிளிக் எதுங்கன்னா ரைட் கிளிக் ஆர் லெஃப்ட் கிளிக் அதை நம்ம சூஸ் பண்ணணும். அடுத்து ஜூம் அவுட் பண்ணுறதுக்கு ஜூம் இன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்ம கிளிக் பண்ணி வச்சா நம்ம மவுஸில் ஆப்ரேட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸ்லோ மோஷனில் பண்ணணும்னா ஃபாஸ்ட்டாக நம்ம மவுஸ் ஆப்ரேட் பண்ணுறது ஸ்லோ ஃபாஸ்ட் காமிச்சிருக்கு. அடுத்து வந்து நம்மளோட பேட்டரி லெவல் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்குது. நம்ம அதை பார்த்துட்டே நமக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மவுஸ் யூஸ் பண்ணி நம்ம டச் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு இமேஜஸ் வந்து நம்ம ரோல் பண்ணி பார்க்குறதுக்கு வந்து நம்ம மவுஸில் மேலே வந்து நம்ம அப் டைரக்ஷனில் நம்ம டச் பண்ணி அப்படி ஸ்கிப் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஒரு இமேஜஸ் பார்த்துட்ருக்கோம். அடுத்தடுத்து இமேஜஸ் போகிறதுக்கு இந்த மாதிரி லெஃப்ட்டு அப்படி இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ரைட்டு அந்த மாதிரி நம்ம வெறும் ஃபிங்கர் வச்சு நம்ம இந்த மாதிரி டச் பண்ணாலே போதும். ஒரு இமேஜஸ் பார்த்துட்ருக்கோம். அதை ஜூம் இன் பண்ணுறதுக்கு டபுள் டச் பண்ணால் போதும். அதை வந்து பேக் வர்றதுக்கு டபுள் டச் பண்ணால் பேக் போயிடும். இது பார்த்திங்கன்னா மெயினாக வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக நம்ம வீடியோ எடிட் பண்ணிடலாம். இந்த டச் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மவுஸோட மெயின் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மவுஸ் வந்து சார்ஜ் தீர்ந்துட்டுனா நம்ம சார்ஜ் போட்டுட்டு நம்ம ஆப்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நம்ம மவுஸ்க்கு கீழே தான் பார்த்திங்கன்னா அந்த சார்ஜர் பின் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த சார்ஜர் பின் வந்து நம்ம சைடில் எங்கேயாவது கொடுத்துருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியாக இருந்திருக்கும். நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே சார்ஜும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு தோணுது. இந்த மவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கிளாஸி ஃபினிஷில் இருக்கிறனால நம்ம சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணணும். கீழே விழுந்தால் கூட கிராக் ஆயிரும். ஸோ வந்து நம்ம சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். லைட் வெயிட்டாக தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ரொம்ப ஸ்பீடாக இருக்குது நம்ம மேக்புக்கில் யூஸ் பண்ணும்போது.
மற்றபடி பார்த்திங்கன்னா இதில் வேறு எந்த டிஸ்அட்வான்டேஜுமே சொல்ல முடியாது. இந்த சார்ஜர் பின் மட்டும் தான் அதுக்கு நம்ம பேக் சைட் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி தான் வைக்கணும். இந்த மேஜிக் மவுஸ் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இமேஜஸ் வந்து ட்ராக் பண்ணி போடுறதுக்கு, ரோல் பண்ணுறதுக்கு, செட்டிங்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே சூப்பராகவே யூஸ் ஆகுது டச் இருக்கிறதுனால. இந்த மாதிரி மவுஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். இந்த மேஜிக் மவுஸ் பற்றின ரிவ்யூஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி நம்ம மேக்புக் கூட கனெக்ட் பண்ணணும், எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.